ஹலோ மக்களே, வணக்கம் அண்ட் வெல்கம் டு வேதை குவிசின். இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான வீட்டிலே நம்ம செய்யக்கூடிய எக்ஸ்பெக்டோரண்ட், அதாவது மார்சடி, தொண்டையில் கட்டிகிட்டு இருக்கிற சளியை வெளியே எடுக்கிறதுக்கு வீட்டிலே ஈஸியாக எப்படி ஒரு சிரப் செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி நான் ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டி எடுத்திருக்கேன். நீங்கள் தோசைக்கல் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கற்பூர வள்ளி இலை சேர்த்துக்கிறேன். கற்பூர வள்ளி இலை தடிமனாக இருக்கும். ஓமவல்லி இலை இதே மாதிரி இருக்கும், ஆனால் மெல்லிஸாக இருக்கும். இந்த கற்பூர வள்ளி இலையை நல்லா சிம்மில் வச்சு சூடு பண்ணிக்கணும். இலை ப்ரௌன் கலராக மாறக்கூடாது, ஆனால் கொஞ்சம் டார்க் க்ரீனாக மாறுற மாதிரி நல்லா வெந்து வர அளவுக்கு இலையை நல்லா சூடு பண்ணிக்கணும். பசங்களுக்கு அடிக்கடி சளி, இருமல் இந்த தொந்தரவெல்லாம் இருக்கிறப்போ காலையில் ஒரு வேளை, ஈவினிங் ஒரு வேளை இந்த கற்பூர வள்ளி இலை சிரப் கொடுக்கும்போது அந்த சளியோட தாக்கம் கொஞ்சம் குறையும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இலையை 2 பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கணும். இந்த இலையை கொஞ்சம் ஆற விடணும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் இந்த இலையை நல்லா கையால் கசக்கி விட்டால் அதுலேருந்து ஒரு சிரப் மாதிரி கிடைக்கும். 2லேருந்து 3 இலை வரைக்கும் நல்லா சூடு பண்ணி ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம்.